ஹாய் மை ஃபேமிலி சேனல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் குழந்தைக்கு ஒரு வாரமாக ஒரே காஃப் கோல்டு சுத்தமாக சாப்பிட்றதே இல்லை. ஸோ அதனால நாங்கள் ஒரு சின்ன பாட்டி வைத்தியம் ட்ரை பண்ணோம். இந்த மாதிரி குழந்தை சாப்பிடாமல் இருக்க கோல்டாக இருக்குது அப்படின்னா ஒரு பவுலில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அது கருந்துளசியோ இல்லைனா நார்மல் துளசியோ கிருஷ்ண துளசியோ ஏதாவது ஒன்று போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை ஆற வச்சுருங்க. குழந்தை எதில் ஈஸியாக குடிக்குது, ஜிப்பர் பாட்டில், டம்ளரில் அந்த மாதிரி ஒரு இதில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டே ஃபுல்லாக குழந்தைக்கு அந்த தண்ணியை கொடுங்க. எப்போவுமே துளசி தண்ணி கொடுத்தா ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு நல்லா இம்யூனிட்டி பவர் இருக்கும், நல்லா பசியை தூண்டும். ஸோ என் பாப்பாவுக்கு நான் இதை தான் கொடுக்குறேன். நீங்களும் உங்கள் குழந்தைக்கு காஃப் கோல்ட்லாம் என்ன கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இன்னொரு ஒரு டிப் ஒன்று இருக்குது. குழந்தை சாப்பிடாமையோ இல்லைனா சாப்பாடை பார்த்தாலே இது பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு வயிற்றில் ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூ இருக்கும், பிரச்சனை இருக்கும், பூச்சி இருக்கும். ஸோ பூச்சி அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த கழிவுகளையும் அந்த கெட்டதையும் வெளியேற்றதுக்காக நம்ம இந்த தண்ணி கொடுக்குறோம். அதனால தான் கோவிலையுமே துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க. நீங்களும் உங்கள் குழந்தைக்கு இது கொடுங்க. உங்கள் குழந்தையோட ஹெல்த்தை நல்லா ஆரோக்கியமாக பார்த்துக்கோங்க. பாய்.